ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் உம்மண்டையில் வருகிறோம். இம்மாதத்தின் கடைசி ஓய்வு நாளில் மாலை ஆராதனைக்குள்ளே எங்களை வழிநடத்தி எங்களை கொண்டு வந்திருக்கிறவரே, எங்களை கூட்டி சேர்த்திருக்கிற எங்கள் நல்ல மெய்ப்பனாகிய எங்கள் ஆட்டுக்குட்டியானவரே, தன் ஆடுகளுக்காய் ஜீவனை தந்த விலையேற பெற்ற எங்கள் ஆட்டுக்குட்டியானவரே, எங்கள் மெய்ப்பனாகிய நல்ல மெய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்துவே, எங்கள் பிரதானமான மெய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்துவே, சபைக்கு தலையாய் எஜமானாய் இருக்கிறவரே, எங்கள் தகப்பனாகிய இயேசு கிறிஸ்துவே, விலையேற பெற்ற உம்முடைய பரிசுத்த சன்னிதானத்திலே வருவதற்கு எங்களுக்கு இந்த பெரிய ஸ்லாக்கியத்தை பிதாவாகிய தேவன் உமது மூலமாய் உம்மை கொடுத்து கல்வாரி சிலுவையிலே இந்த ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு உண்டு பண்ணி தந்து எங்களை பிதாவோடு ஆண்டவரை ஒப்புரவாக்கினவர் நீர்தான். நாங்கள் முற்றிலும் பாவிகளாகி பிதாவை விட்டு வெகு தூரம் போய் விலகி ஓடினவர்கள், விழுந்து போனவர்கள், சத்துரு எங்களை வஞ்சிக்கும்படி இடம் கொடுத்து எங்களை சிருஷ்டித்த தமக்கென்று கிறிஸ்து இயேசுக்குள்ளே சிருஷ்டித்த எங்கள் தகப்பனுடைய பரிசுத்த சமூகத்தை விட்டு, அந்த உறவை விட்டு எங்களை வேரோடு எங்களை சத்துரு அறுத்து கொண்டு அவன் தன்னிடமாய் எங்களை சேர்த்து கொண்டு ஆண்டவரே, பரிசுத்த பிள்ளைகளை அசுத்தராக்கி தகப்பனாகிய தேவனை, பிதாவுக்கு துரோகிகளாய் எங்களை மாற பண்ணினவன் சத்ருவாகிய பிசாசு, அவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்ததன் நிமித்தமாய் ஆண்டவரை எல்லாவற்றையும் இழந்து வெறுமையாகி போன மனுக்குலத்தை மீட்டெடுக்க, முற்றிலுமாய் ஆண்டவரே பாவத்திலே ஊறுகாயாய் இருக்கிற மனுக்குலமாகிய எங்களை மீட்டெடுக்க, எங்கள் ஒவ்வொருவரையும் மீட்டெடுக்க ஆண்டவரே அல்லேலூயா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உம்முடைய உத்தம தேவகுமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பினீர். ஆண்டவரே, எங்களால் பாவமாகி போன இந்த பூமி சபிக்கப்பட்டு போன இந்த பூமிக்கு எங்களை ஆண்டவரே, எங்களை முற்றிலுமாய் சத்ருவின் கரத்திலிருந்து எங்களிருந்து பறிக்கப்பட்ட அத்தனையிலிருந்து எங்களை மீட்டெடுக்க, எங்கள் ஆத்துமாவை மீட்டெடுக்க, எங்கள் ஜீவனை மீட்டெடுக்க, முதலாவது எங்களை மன்னித்து கழுவி எங்களை ஆண்டவரே சத்ருனுடைய எல்லா பிடிகளில் இருந்தும் எங்கள் வாழ்க்கையில் இருளை நாங்கள் சம்பாதித்து கொண்டோம். வெளிச்சத்தின் பிள்ளைகள் இருளை சுதந்திரித்து கொண்டோம். இருள் எங்களுக்கு உரியதே அல்ல. இருளின் வாழ்க்கை எங்களுக்கு உரியது அல்ல. பொய்யனாகிய சாத்தானுடைய பேச்சை கேட்டு மாய்மாலக்காரனுடைய ஆண்டவரை மாய்மாலத்திலே விழுந்து தகப்பனாகிய தேவனை, தகப்பனை போல சிருஷ்டிக்கப்பட்ட பிள்ளைகளை அல்லேலூயா வஞ்சித்த சத்ரு தகப்பனாகிய தேவனை, நீ சாப்பிட்ட நாளிலே சாவாய் என்று சொன்ன வார்த்தை அவன் மாற்றி போட்டு நீ சாப்பிட்டால் சாவதில்லை என்று சொல்லி ஆண்டவரை வஞ்சித்து போட்ட அந்த சத்ரு இன்றைக்கு வரைக்கும் அதே தந்திரத்தை இந்த பூமியிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்து வருகிறது. நீர் அறிவீர். எங்கள் தகப்பனாகிய தேவனை, உம்முடைய குமாரன் மூலமாய் எங்களை மீட்டெடுத்த இந்த ஸ்லாக்கியத்தின் மூலமாய் அவரால் சிந்தப்பட்ட விலையேற பெற்ற குற்றமற்ற அல்லேலூயா ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலே ஆண்டவரே, அவர் ஜீவனாலே நாங்கள் இன்றைக்கு ஆண்டவரே அல்லேலூயா கிறிஸ்து எங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்து பிசாசின் கிரியைகளை சிலுவிலே அழித்து மரணத்தை எங்களுக்காக ஜெயமாக விழுங்கி தகப்பனை எங்கள் பாவ சாபங்களை எல்லாவற்றையும் அவர் தமது பேரிலே ஏற்றுக்கொண்டு எங்கள் பிரச்சனைக்கு எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளி வைப்பதற்கு அவர் சிலுவிலே எல்லாவற்றையும் அவர் எங்களுக்காக செய்து முடித்த எங்கள் ஜெயவேந்தன் வெற்றி சிறந்த எங்கள் இயேசு கிறிஸ்துவாலே பிதாவாகிய தேவனோடு எங்களை ஒப்புரவாக்கினீரே ஆண்டவரே அல்லேலூயா. பிரிந்து போன தேவனுடைய குடும்பத்தை, தேவனுடைய பிள்ளைகளை அல்லேலூயா பிதாவோடு ஒன்று சேர்த்த எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே ஆண்டவரே சபையை ஏற்படுத்தி, சபை கூடுதலை ஏற்படுத்தி உம்முடைய பரிசுத்த சன்னிதானத்துக்குள் வருவதற்குரிய அல்லேலூயா அந்த ஸ்லாக்கியத்தை பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் எங்களுக்கு தந்து இந்த மேலான ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீரே ஸ்தோத்திரம். தகப்பன் தன் பிள்ளையை சுமப்பது போல, கழுகு தன் குஞ்சுகளை செட்டையிலே சுமந்து கொண்டு செல்வதை போல ஆண்டவரே இந்த மாதம் முழுவதும் அருமையாக நீர் நடத்தி வந்தீர்.
நாங்கள் எதிர்பார்க்கிறபடி அல்ல, நீர் எதிர்பார்க்கிறபடி ஆண்டவரே எங்களை ஹல்லேலூயா எங்களை சீர்திருத்தி சீழ்பிதுக்கி தகப்பனாகிய தேவனே எல்லா சீழுகளையும் எங்களை விட்டு அகன்று போகும்படி செய்து சுட்டெரிக்கும்படி செய்து எல்லா கழிவுகள் ஒன்று கூட காணக்கூடாதபடி ஒரு துளி களிம்பு இருந்தாலும் அது திரும்ப திரும்ப அது வளர்ந்து அது அதிக களிம்புகளை கொண்டு வந்துவிடும், அதிக துர்நாற்றத்தை கொண்டு வந்துவிடும். தகப்பனாகிய தேவனே மோசமான விளைச்சல்களை கொண்டு வந்து விடும் என்று அறிந்து துப்புரவாக எல்லாவற்றிலும் சுத்தப்படுத்தி எடுக்கும்படியாய் நீர் நடத்தி வந்த ஒவ்வொரு மாதத்துக்காகவும் ஒவ்வொரு நாட்களுக்காகவும் ஒவ்வொரு வேலைக்காகவும் நிமிடத்திற்காகவும் கோடி கோடி ஸ்தோத்திரம். சுட்டரிக்கப்பட வேண்டிய கடைசி சத்ருவாகிய பிசாசானவன் ஹல்லேலூயா அவனுடைய கிரியைகள் உம்முடைய பிள்ளைகளில் ஒருவரிலும் சுவாபத்திலும் எண்ணத்திலும் ஆவியிலும் ஆத்துமாவிலும் சரீரத்திலும் சிந்தையிலும் எண்ணத்திலும் மூளையிலும் சரீர அவயங்களிலும் இரத்தங்களிலும் நாளங்களிலும் திசுக்களிலும் அணுக்களிலும் ஊணுகளிலும் கரங்களிலும் கால்களிலும் பார்வையின் நரம்புகளிலும் தகப்பனே வாயிலும் நாவிலும் தொண்டையிலும் எங்கள் வாழ்க்கையின் பயணத்திலும் வழியிலும் நாங்கள் வசிக்கிற ஸ்தலத்திலும் வாசஸ்தலத்திலும் ஆண்டவரே எங்கள் போக்கு வரவு குடும்ப வாழ்க்கை நீர் வைத்திருக்கிற பணிகள் காரியங்கள் ஒன்றிலும் கூட அது காணக்கூடாதபடி எங்கும் சத்ருவாகிய பிசாசும் அவனுடைய மனுஷருடைய ஆளுகைகள் காணக்கூடாதபடி சுய ஆளுகைகள் எதுவும் காணக்கூடாதபடி தகப்பனாகிய தேவனே உம்முடைய பார்வையிலே காணப்படுகிற எந்த அருவருப்புகளும் காணக்கூடாதபடி எந்த துர்க்குணங்களும் துர்நடக்கைகளும் துர்ச்செய்கைகளும் காணக்கூடாதபடி அவன் நம்பிக்கைகளும் அவிவிசுவாசங்களும் காணக்கூடாதபடி தகப்பனாகிய தேவனே எவைகளெல்லாம் உம்மை சாராததோ அவைகளை எல்லாவற்றையும் அழிக்கும்படியாய் தகப்பனே எங்களை நாங்களே ஆண்டு கொள்ளாதபடி ஹல்லேலூயா நீர் எங்களை ஆண்டு கொள்வதற்கு இடம் கொடாதபடி செய்த காரியங்கள் உம்முடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படியாமல் பிசாசுக்கு கீழ்ப்படிந்ததினால் வந்த விளைச்சல்கள் அவைகளை எல்லாவற்றையும் அழித்து போடும்படியாய் கடந்த அநேக மாதங்களாய் உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை கொடுத்து உம்முடைய வசனத்தை கொடுத்து உம்முடைய ஆலோசனைகளை கொடுத்து உம்முடைய புத்திமதிகளை கொடுத்து உம்முடைய நாமத்தை என்னுடைய அக்கினியை அனுப்பி உம்முடைய கரத்திலிருந்து ஹல்லேலூயா அக்கினியும் கந்தகத்தையும் அனுப்பி இவைகள் எல்லாவற்றையும் சுட்டரித்து தகப்பனே சத்ருவின் கிரியைகளையும் மற்றொரு பக்கம் சுட்டரித்து உம்முடைய பிள்ளைகளிலும் சுட்டரித்து தகப்பனே பரிசுத்தவான்களாக பரிசுத்த வாட்டிகளாக நீதிமான்களாக கர்த்தருக்கு பயந்த பிள்ளைகளாக கர்த்தருடைய நோக்கம் தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவேறுவதற்கு தேவன் தம்முடைய பிள்ளைகளுடைய வாசஸ்தலத்திலே தங்கி தரித்திருந்து ஆளுகை செய்வதற்கு ஹல்லேலூயா இருந்த எல்லா அசுத்தங்களையும் எல்லா அழுக்குகளையும் எல்லா தகப்பனை ஹல்லேலூயா துர்க்கந்தங்களையும் துர்கர்மங்களையும் சிந்தைகளையும் தகப்பனாகிய தேவனை ஹல்லேலூயா துர்குணங்களையும் மன்னியாத தன்மைகளையும் இருதயத்தின் கடினங்களையும் கசப்புகளையும் வெறுப்புகளையும் வைராக்கியங்களையும் பழிவாங்குகிற தன்மைகளையும் ஆண்டவரை இரு மனமுள்ள ஆவிகளையும் தகப்பனாகிய தேவனை ஹல்லேலூயா முறுமுறுப்புகளையும் கோபங்கள் மூர்க்கங்கள் எரிச்சல்கள் வன்கண்கள் சகலமும் சத்ருவினுடைய பகைகள் குரோதங்கள் இவைகளெல்லாம் உள்ளடக்கி கொண்டு மறந்துவிட வேண்டியவைகளை மறக்காதபடி இருக்கிற காரியங்கள் தகப்பனாகிய தேவனை உம்முடைய வழிகளையும் உம்முடைய வார்த்தைகளையும் நீர் சொன்னவைகளையும் நீர் செய்தவைகளையும் மறவாமல் நன்றி செலுத்தக்கூடாதபடி இருக்கிற ஸ்வாபங்களையும் எங்களை விட்டு வேரோடு அழிக்கும்படி சகலவற்றிலும் உம்முடைய பார்வையிலே எங்களிலே காணப்படுகிற உம்முடைய பிள்ளைகள் யாவரிலும் இந்த மாலை ஆராதனை வேளையிலே பங்கு பெற்று கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஹல்லேலூயா லைவ்லே ஆண்டவரே பங்கு பெற்றிருக்கிற பிள்ளைகள் ஒருவரிடம் தீமையானதும் தீழ்ப்பானதும் சாபத்தீடானதும் தலைமுறை சாபங்களும் வியாதிகளும் பிணிகளும் நோய்களும் ஆண்டவரே ஹல்லேலூயா ஆவியிலும் ஆத்துமாவிலும் இருக்கிற பலவிதமான நோய்களும் பிணிகளும் தகப்பனே பயங்கள் திகில்கள் ஆண்டவரே இல்லாமை இயலாமை வறுமை பஞ்சம் தகப்பனாகிய தேவனை சகலவற்றையும் சுட்டரிக்கிறவர் நீர் ஒருவர்தான். உம்மிடத்திலே ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு இறங்கி வந்து சுட்டரிக்கிறவர் நீர்தான். நாங்கள் பயப்படுகிற காரியங்கள் எங்கள் வாழ்க்கையில் ஒருவரிலும் நேரிடாத வண்ணம், சத்துருக்கள் விரும்புகிற விருப்பங்கள் எங்கள் வாழ்க்கையில் ஒருவரிலும் நேரிடாத வண்ணம் தகப்பனாகிய தேவனே ஹல்லேலூயா கீழ்ப்படுகிறோம் என்று சொல்லி கீழ்ப்படியாமக்குள்ளே இருக்கிற கிரியைகள் எங்களிலே அழிக்கும்படியாய் தகப்பனாகிய தேவனே உம்முடைய சமூகத்தை நாங்கள் வஞ்சிக்க கூடாதபடி ஆண்டவரே ஹல்லேலூயா விடிந்ததும் உம்முடைய சமூகத்திலே வந்து உம்முடைய பாதத்திலே வந்து விடாதபடி தத்ரு தடை செய்கிற காரியங்கள் தகப்பனாகிய தேவனே
கர்த்தரை நம்பி என்ன பிரயோஜனம்? கர்த்தரை தேடி ஒரு பலனும் இல்லை. கர்த்தரை ஸ்தோத்தரித்து பலனில்லை. கர்த்தருக்கு நன்றி செலுத்த பலனில்லை. கர்த்தருக்காக பாடுபட்டு பலனில்லை. கர்த்தருக்காக நாம் உழைத்த உழைப்புக்கு பலனில்லை. கர்த்தருக்காக நாம் ஓடினதிலே ஒரு பலனும் இல்லை. கர்த்தருக்காக நாம் விதைத்ததிலே ஒரு பலனும் இல்லை என்று சொல்லி பிசாசானவன் பொய்யன் சொல்லுகிற வார்த்தைகள் எங்கள் ஒருவரிலும் கிரியை செய்யாதபடி, அப்படி கிரியை செய்கிற கிரியைகள் இருக்குமானால் அவைகளை எல்லாவற்றையும் இந்த ஸ்தோத்திர பலி வேளையிலே நீர் அழித்து போடுவீராக. நீர் அழித்து போடுவீராக. கர்த்தர் செய்ய மாட்டார் என்று சொல்லுகிற பொய்யனுடைய கிரியைகளை அழித்து போடுவீராக. அவன் வார்த்தைகளை மொழிகளை அழித்து போடுவீராக. அவனுடைய சம்பாஷணைகளை அழித்து போடுவீராக. இனி சுகம் கிடைக்காது, ஆரோக்கியம் கிடைக்காது, இழந்த சமாதானம் திரும்ப கிடைக்காது, இழந்த பொருளாதாரம் திரும்ப கிடைக்காது, அல்லேலூயா, இழந்த படிப்பு திரும்ப கிடைக்காது, இழந்த ஞானம் திரும்ப கிடைக்காது, இழந்த ஆவியானவர் திரும்ப கிடைக்க மாட்டார், இழந்த உறவுகள் திரும்ப கிடைக்காது. தேவன் அல்லேலூயா இனி கொடுக்க மாட்டார், தர மாட்டார். இனி வாழ முடியாது, பிழைக்க முடியாது, ஜீவிக்க முடியாது என்று நித்தமும் பேசுகிற பொய்யன் பேசுகிற வார்த்தைகள், கிரியைகள், அதன் சம்பாஷணைகள் ஒருவரிலும் காணக்கூடாதபடி, எங்கள் ஒருவரிலும் காணக்கூடாதபடி உம்முடைய அக்கினி கடந்து வந்து சுட்டரிக்கணும் தகப்பனாகிய தேவனே. கர்த்தர் வார்த்தையில் உண்மை உள்ளவர், வாக்கிலே உண்மை உள்ளவர், அழைத்த அழைப்பிலே உண்மை உள்ளவர், தெரிந்து கொள்ளுதலே உண்மை உள்ளவர், முன் குறித்ததிலே உண்மை உள்ளவர், காலம் தாழ்த்தாலும் அவர் செய்யாமல் விடுவதில்லை, அந்த காலத்தாமதமே அவரவரை கர்த்தர் சரியான பாத்திரங்களாக வணையும்படி அந்தந்த பாத்திரங்களை கர்த்தர் எதற்கென்றெல்லாம் தெரிந்து எடுத்தாரோ ஒவ்வொரு பிள்ளைகளை அதற்குரிய பாத்திரங்களாக அவைகள் உருவாவதற்கு காலத்தாமதம், தேவனுடைய வேலைக்காக காலத்தாமதம், தேவன் குறித்த நாளுக்காக வேலை காலத்துக்காக காலத்தாமதம், மற்றெல்ல இல்லை என்று சொல்லி ஹல்லேலூயா உம்முடைய வார்த்தைகளை கேட்கக்கூடிய செவிகள், உம்முடைய வார்த்தைகளை கேட்கக்கூடிய மனமும் இருதயம் இந்த ஸ்தோத்திர பலி வேளையிலே உண்டாவதாக. தகப்பனாகிய தேவனே அல்லேலூயா, எல்லா விதங்களிலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் கட்டப்பட்ட நிலைமைகள், கட்டப்படும்படியாய் விட்டு கொடுத்த காரியங்கள், அல்லேலூயா தாங்களே கட்டி கொண்ட காரியங்கள், கட்டிலே பலத்த கிரியைகள், சிறையிருப்புகள், அடிமைத்தனங்கள், தகப்பனாகிய தேவனே இத்தியாதி விதத்திலே இருந்து மீள முடியாத துயரத்தில் இருக்கிற காரியங்கள், உபத்திரவத்தில் இருக்கிற காரியங்கள், துன்பத்தில் இருக்கிற காரியங்கள், தகப்பனே தேவைகளிலே இருக்கிற காரியங்கள், தேவைகள் கட்டாயம் தேவை, அந்த தேவைகள் எல்லாம், எல்லா பண தேவைகள் எல்லாம் சந்திக்கும்படும்படியாய் தகப்பனாகிய தேவனே ஒவ்வொருவரையும் மீட்டெடுக்கும்படியாய், விடுவிக்கும்படியாய், ரட்சிக்கும்படியாய், சகலவற்றிலும் ஆண்டவரே உம்முடைய கரம் வந்து எல்லாவற்றையும் செய்து முடிப்பதற்கு தடையாய் இருக்கிறவைகள் எல்லாம் சத்ருவின் தடைகளையும், சத்ருவின் மனுஷருடைய தடைகளையும், சர்பத்தினுடைய தடைகளையும், சர்பத்திற்கு தன்னை விட்டு போட்ட மனுஷர்களுடைய தடைகளும், மறைந்து கிரியை செய்கிறவர்களுடைய காரியங்களும், அல்லேலூயா பொல்லாதவர்களும் பலவந்தர்களும் துன்மார்க்கரும் பகஞ்சர்களும் துரோகியுமாய் இருக்கிறவர்களும் மந்திரக்காரர்களும் சூன்யக்காரர்களுமாய் ஆண்டவரை வெளிப்பார்வைக்கு காணப்படாதபடி கிரியை செய்கிறவர்கள், தகப்பனாகிய தேவனே தங்கள் பலத்தை பயன்படுத்துகிறவர்கள், தவறாய் பயன்படுத்துகிறவர்கள், தகப்பனே அல்லேலூயா மனுஷனோடு கூட யுத்தம் பண்ணுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு தேவனோடு கூட யுத்தம் பண்ணுகிறோம் என்று தெரியாதபடி தேவனோடு கூட யுத்தம் கலந்தவர்கள், ஒருபோதும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய வழியிலே குறுக்கிடக்கூடாது, அதன் வழியிலே வரக்கூடாது என்று ஆண்டவரே உம்முடைய எச்சரிப்பு சத்தம் எத்தனை கொடுக்கப்பட்டாலும் ஆண்டவரே அதற்கு எதிர்த்து வருகிற துன்மார்க்கர்கள், பகைஞர்கள், அதனுடைய சேனைகள், அதனுடைய கூலிகள், தகப்பனாகிய தேவனே அல்லேலூயா ஒருபோதும் மனம் திரும்பவே மாட்டோம். தேவன் எத்தனை தருணம் கொடுத்தாலும், எத்தனை தேவன் தருணத்தை நாட்களை கொடுத்தாலும், மாதங்களை கொடுத்தாலும், வருடங்களை கொடுத்தாலும் அல்லேலூயா மனம் திரும்பவே மாட்டோம் என்று அல்லேலூயா தங்களுடைய பாவத்திலும் அக்கிரமத்திலும் மீறுதலும் பொல்லாப்பிலும் உறுதிப்படுத்தி பலப்படுத்தி தேவ பிள்ளைகளை அழிக்க நினைக்கிற சத்துருக்களை இந்த ஸ்தோத்திர பலி வேளையிலே உம்முடைய அக்கினி அப்பா இறங்கி வந்து சுட்டரிக்கணும். உம்முடைய பிள்ளைகள் ஜெயம் பெற்றுக்கொள்ளக்கூடாதபடி, மீட்பு பெற்றுக்கொள்ளக்கூடாதபடி, விடுதலையை பெற்றுக்கொள்ளக்கூடாதபடி, ஆண்டவரே உம்மிடத்திலிருந்து நன்மையை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடாதபடி, காரியங்கள் ஜெயமாய் வரக்கூடாதபடி, உம்முடைய பிள்ளைகள் இந்த பூமியிலே உம்முடைய பிள்ளைகளுடைய அழிவை காண விரும்புகிற சத்ருவும் சத்ருவின் கிரியைகளும், அதன் ஆவிகளையும், அதன் மனுஷர்களையும், தகப்பனே அந்த கொலை பாதகர்களையும் கொலை பாதிகளை உயிரோடு விடாதபடி உம்முடைய அக்கினி கடந்து வரணும். தகப்பனாகிய தேவனே வியாதிகளை பல விதத்திலே கட்டவிழ்த்து கொண்டு
தகப்பனாகிய தேவனே. அல்லேலூயா. ஆஸ்பத்திரிக்கும் மங்குமாய் அலைய செய்கிற கிரியைகள், ஆபரேஷனுக்கு உட்படுத்துகிற கிரியைகள், தகப்பனாகிய தேவனை பயத்திலே செத்து போகும்படியாய் செய்கிற காரியங்கள், விபத்திலே மரித்து போகும்படியாய் செய்கிற காரியங்கள், அல்லேலூயா. ஓ தகப்பனே, கலங்கி கொண்டிருக்க வேண்டும், எப்பொழுதும் பயத்திலும் கலக்கத்திலேயே இருக்க வேண்டும் என்று இருக்கிற காரியங்கள், அத்தியாவசிய தேவைகள் எல்லாம் சந்திக்க கூடாதபடி சகலவற்றிலும் வெட்கப்படுத்துகிற காரியங்கள், வெட்கத்துக்குள்ளே கொண்டு போய் கொண்டிருக்கிற கிரியைகள், சிறுமைக்குள்ளே கொண்டு போய் கொண்டிருக்கிற காரியங்கள், இவைகளெல்லாம் கட்டவிழ்த்து கொண்டு தகப்பனாகிய தேவனே, சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் சூழ்நிலையை பார்க்கும்படி செய்து, அந்த சூழ்நிலைக்குள்ளே முடங்கி போகும்படி செய்து, கர்த்தருடைய வல்லமையை பார்க்க கூடாதபடி, கர்த்தருடைய மகத்துவத்தை பார்க்க கூடாதபடி தகப்பனாகிய தேவனே, எல்லா நாமத்துக்கும் மேலான கர்த்தருடைய நாமத்தை பார்க்க கூடாதபடி, பிரச்சனைகளுக்கு மேலாக கர்த்தர் பெரியவராய் இருக்கிறார், சூழ்நிலைகளுக்கு மேலாக கர்த்தர் பெரியவராய் இருக்கிறார், தேவைகளுக்கு மேல கர்த்தர் பெரியவராய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்க கூடாதபடி தகப்பனாகிய தேவனை, மனதை குருடாக்குற காரியங்கள், சிந்தையை குருடாக்குற காரியங்கள், எண்ணத்தை குருடாக்குற காரியங்கள் தகப்பனே, சகலவிதத்திலும் முடக்கி போடுகிற தன்மைகள், அல்லேலூயா, அல்லேலூயா, சகல விதத்திலும் ஆவியிலும் ஆத்துமாவிலும் முடக்குகிற தன்மைகள், இவைகளை எல்லாவற்றையும் இந்த ஸ்தோத்திர பலி வேளையிலே அழிக்கணும் தகப்பனே. உம்முடைய கரத்திலிருந்து வருகிற இந்த அக்கினி இவைகளை எல்லாவற்றையும் அழிக்கணும் தகப்பனே. நன்மை செய்ய வருகிற இருதயங்களை மாற்றுகிற கிரியைகள், உதவி ஒத்தாசை செய்ய வருகிற இருதயங்களை மாற்றி போடுகிற சத்ருவின் கிரியைகள், சத்ருவின் மனுஷருடைய கிரியைகள், அதன் மறைவிலே இருந்து செய்கிற காரியங்கள், இவைகளை பின்னணித்திலே ஆண்டவரை கூட்டமாய் செய்கிற காரியங்கள், அல்லேலூயா, கூட்டமாய் செய்கிற மனுஷர்களை உயிரோடு வைக்காதபடி தகப்பனாகிய தேவனே, எப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகளை சபித்து கொண்டு, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே வாழ்க்கைகள், நல்ல வாழ்க்கைகள் அமையக்கூடாது, நல்ல வேலை அமையக்கூடாது, வேலையிலே அவர்கள் சிறப்புற்று இருக்கக்கூடாது, வேலையிலே போய் அமரக்கூடாது, அவர்கள் கை நிறைய அவர்களுக்குரிய சம்பாதித்தை அவர்கள் சம்பாதிக்க கூடாது, ஊழிய நடக்கக்கூடாது, திருச்சபைகள் பூமியிலே ஆண்டவரே தேசங்களிலே திருச்சபைகள் அழிந்து போக வேண்டும், சுவிசேஷம் கடந்து செல்லக்கூடாது, சுவிசேஷம் பரவக்கூடாது, புதிய சுவிசேஷர்கள் எழும்பக்கூடாது, போதகர்கள் எழும்பக்கூடாது, தீர்க்கதரிசிகள், கர்த்தருக்கேற்ற தீர்க்கதரிசிகள் எழும்பக்கூடாது என்று சொல்லி திறப்பில் நிற்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரை அநேக அவதூறுகளையும் அவமானங்களையும் ஆண்டவரை கரைகளை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி, விபச்சாரங்களையும் வேசித்தனங்களையும் இச்சைகளையும் கட்டவிழ்த்து கொண்டு எல்லா விதங்களிலும் அல்லேலூயா குலைத்து போடுகிற பரிசுத்த குலைச்சலை உண்டு பண்ணுகிற ஆவிகளையும் மனுஷர்களையும் வையாதபடி தகப்பனே, அல்லேலூயா, மத வெறியர்களும் கொலை வெறியர்களும் இருந்து கொண்டு தகப்பனாகிய தேவனை எல்லா விதத்திலும் பதிவிடை வைத்து கொண்டு உன்னதமானுடைய நோக்கங்கள் தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில நிறைவேறக்கூடாதபடி தடை செய்கிற எல்லா மனுஷர்களையும் ஆவிகளையும் ஆண்டவரே, அல்லேலூயா, ஓ ஆதி முதலாய் மனுஷ கொலைபாதகனும் வஞ்சனும் திருடனுமாகிய சத்ருவும் அவனுக்கு விற்று போற்ற மனுஷர்களை விட்டு வைக்காதபடி இந்த ஸ்தோத்திர பலியிலே உம்முடைய அக்கினி இறங்கணும் தகப்பனே. கணவன் மனைவி ஒருமித்து வாழக்கூடாதபடி, அல்லேலூயா, பெற்றோர்கள் பிள்ளைகள் ஒருமித்து வாழக்கூடாதபடி, சமாதானமாய் மகிழ்ச்சியாய் வாழக்கூடாதபடி பிரிவினைகளை கட்டவிழ்க்கிற கிரியைகள், மார்க்க வேதங்களையும் கருத்து வேறுபாடுகளை உள்ளே கட்டவிழ்க்கிற கிரியைகள், சந்தேகத்தின் ஆவிகளை கட்டவிழ்க்கிற கிரியைகள், தகப்பனாகிய தேவனே குறைவுகளை பார்த்து பிரச்சனைகளை எழுப்பி கொண்டிருக்கிற கிரியைகள், இவைகளை எழுப்புகிற கிரியைகளும் ஆவிகளையும் இந்த ஸ்தோத்திர பலியிலே நீர் அழிக்க வேண்டும் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகள் ஸ்தோத்திர பலியிலே ஆண்டவரே ஒருமித்து ஏகோபித்து கேட்கிற காரியத்தை இந்த ஸ்தோத்திர பலி வேளையிலே நீர் செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறீர். எங்கள் சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர், எங்கள் யுத்த சனிதரர், யுத்த பராக்கிரமர், யுத்த ஜெயவேந்தன், எங்கள் ஜெய கிறிஸ்து அதை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. எங்கள் பரிகாரி அதை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. எங்கள் குணமாக்க ராபா, நீர் குணமாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறீர். போதுமானவருக்கு அதிகமானவராய் இருக்கிறீர். உடைய பிள்ளைகளுடைய உண்மையான ஜபத்தை கேட்கிறவர் இருக்கிறீர். உடைய பிள்ளைகளுடைய உண்மையான விண்ணப்பத்தை கேட்கிறவர் இருக்கிறீர். உடைய பிள்ளைகளுடைய உண்மையான ஆண்டவரே மனம் தானே தாழ்த்தி சர்வ சாஷ்டாங்கமாய் பாதத்தில் விழுந்து, தேவனே எங்களுடைய எல்லா பாவங்கள் மீறுதல்கள் சகலவற்றையும் மன்னியும் உமக்கு விரோதமாகவும் ஆண்டவரே உடைய பிள்ளைகளுக்கு விரோதமாகவும் உடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்த எல்லா பாவங்கள் அக்கிரமங்கள் மீறுதல்கள் எல்லாவற்றையும் மன்னியும் உம்மை வைக்க வேண்டிய இடத்திலே சத்ருவாகிய பிசாசை வைத்ததற்காய் மன்னியும். நீர் உம்மை ஆளுவதற்கு அல்லேலூயா எங்களிலே ஆளும்படி விடுவதற்கு பதிலாக பிசாசை ஆளும்படி விட்டதற்காய் மன்னியும். பிசாசின் மனிதர்களை ஆள விட்டதற்கு
போட்டதற்காய் மன்னியும். தகப்பனை உம்மை மகிமைப்படுத்த வேண்டிய இடத்திலே ஆண்டவரே தெரியாமல் பிசாசை மகிமைப்படுத்தின காரியங்கள் இருக்கும். மன்னியும் மன்னியும். மனுஷரை பெரிதுபடுத்தி பேசின காரியங்கள் இருக்கும். மனுஷர்களை உயர்த்தின காரியங்கள் இருக்கும். பிரபுக்களை ராஜாக்களை உயர்த்தின காரியங்கள் இருக்கும். மன்னியும் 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 மன்னியும். எங்களை நாங்களே மெச்சிக்கொண்ட காரியங்கள் இருக்கும் இருக்கும். ஆவியானவரை தவறாய் பயன்படுத்தின காரியங்கள் இருக்கும். மன்னியும் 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 மன்னியும். உம்முடைய நம்பிக்கையை குலைத்து போட்டதற்காய் மன்னியும் மன்னியும். நீர் எங்கள்வால் வைத்த வைராக்கியத்தை தகர்த்து போட்டதற்காய் மன்னியும் மன்னியும் மன்னியும். உம்முடைய நேசத்தை மறந்ததற்காய் மன்னியும். உம்முடைய பாசத்தை மறந்ததற்காய் ஸ்தோத்திரம். நீர் வழிநடத்தி வந்து தப்புவித்து காப்பாற்றி கொண்டு வந்த அற்புதமான செயல்களை மறந்ததற்காய் மன்னியும் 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 மன்னியும். தேவைகளை எல்லாம் கூப்பிடுகிற வேலைகளை சந்தித்ததை மறந்ததற்காய் மன்னியும் மன்னியும் மன்னியும். மனுஷர்களை ஹல்லேலூயா எதிர்பார்த்ததற்காய் மன்னியும். மனுஷரை நோக்கி பார்த்ததற்காய் மன்னியும் மன்னியும் மன்னியும். எங்கள் ஒவ்வொருவரையும் மன்னியும் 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 மன்னியும். உடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டிய நேரத்திலே காத்திராமல் போனதற்காய் மன்னியும். கேட்க வேண்டிய இடத்திலே உம்முடைய ஆலோசனைகளை கேட்காமல் போனதற்காய் மன்னியும். செவிகொடாமல் போனதற்காய் மன்னியும். தன்னிச்சையாய் நடந்ததற்காய் மன்னியும். சுய ஆலோசனையிலே நடந்ததற்காய் மன்னியும். சுய புத்தியிலே சார்ந்து நடந்ததற்காய் மன்னியும் மன்னியும் மன்னியும். எங்கள் தகப்பனாகிய இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் மன்னியும் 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 மன்னியும். சத்துரு உட்போவதற்கு காரணமாய் வாசல்களை திறந்து கொடுத்ததற்காய் மன்னியும் மன்னியும் மன்னியும். உம்முடைய கட்டளைகளை மீறினதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கட்டளைகளை மீறினதற்காய் மன்னியும். கற்பனையின்படி நடவாமல் போனதற்காய் மன்னியும். உம்முடைய பிரமாணங்களை கை கொள்ளாமல் போனதற்காய் மன்னியும். உம்முடைய விதிமுறைகளை கை கொள்ளாமல் போனதற்காய் மன்னியும் மன்னியும் மன்னியும். உம்முடைய ஹல்லேலூயா காத்திருக்கிற நாட்களுக்காய் வேலைக்காய் காத்திராமல் அவசரப்பட்டதற்காய் மன்னியும் மன்னியும். சகல எல்லா மீறுதல்களையும் மன்னியும் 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 மன்னியும். எல்லா பரிசுத்த குலைச்சல்களை மன்னியும் மன்னியும் மன்னியும். ஆண்டவரே இருதயம் கடினமானதற்காய் மன்னியும். தகுதியற்றவர்களுக்கு இடத்திலே போய் இருந்ததற்காய் மன்னியும். தகுதியற்றவர்களுக்கு உதவி செய்ததற்காய் மன்னியும் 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 மன்னியும். எங்கள் தகப்பனாகிய தேவனே யாரெல்லாம் வாயை திறந்து அறிக்கை செய்கிறார்களோ எனக்கு தெரியாது. தகப்பனாகிய தேவனே நீர் ஆவிலே சொல்லுகிறபடி சொல்லுகிறேன். என் தகப்பனாகிய தேவனே ஒவ்வொருவரையும் ஆண்டவரை பரிசுத்தவான்களுக்கு விரோதமாய் எழுப்பினதற்காய் மன்னியும். நன்மை செய்தவர்களுக்கு விரோதமாய் பேசினதற்காய் மன்னியும். ஆண்டவரே தவறுதலாய் புரிந்து கொண்டு பேசினதற்காய் மன்னியும். மற்றவர்களை காயப்படுத்தினதற்காய் மற்றும் மற்றவர்களை வருத்தப்படுத்தினதற்காய் மன்னியும். எல்லாவற்றுக்கும் மேலாக உம்மை வருத்தப்படுத்தினதற்காய் மன்னியும். உமக்கு துரோகிகளாய் மாறினதற்காய் மன்னியும் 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 மன்னியும். நீர் எங்களுக்கு விரோதியாய் வரும்படியாய் நடந்து கொண்டதற்காய் மன்னியும் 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 மன்னியும். ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாகிய எங்கள் ஒவ்வொருவரையும் மன்னியும் மன்னியும். அறியாமையை மன்னியும் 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 மன்னியும். தகப்பனே அறியாமலே சாபத்தை வரவழைத்ததற்காக மன்னியும். தரித்திரத்தை வரவைத்ததற்காக மன்னியும். தோல்வி அவமானங்களை வரவைத்ததற்காய் மன்னியும். நெருக்கங்களை இடுக்கண்களை வரவைத்ததற்காய் மன்னியும் மன்னியும். பாடுகளை ஹல்லேலூயா சம்பாதித்துக் கொண்டதற்காய் உபத்திரவங்களை சம்பாதித்துக் கொண்டதற்காய் மன்னியும் மன்னியும். வியாதிகளை சம்பாதித்துக் கொண்டதற்காய் மன்னியும். பலவீனத்தை சம்பாதித்துக் கொண்டதற்காய் மன்னியும். பயத்தை சம்பாதித்துக் கொண்டதற்காய் மன்னியும் மன்னியும். தரித்திரத்தை சம்பாதித்துக் கொண்டதற்காய் மன்னியும். காலதாமதங்களை சம்பாதித்துக் கொண்டதற்காய் மன்னியும். தோல்வியை நஷ்டத்தை சம்பாதித்துக் கொண்டதற்காய் மன்னியும் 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 மன்னியும். எங்கள் ஒவ்வொருவரையும் மன்னியும் மன்னியும் மன்னியும். நல்ல படிப்பிலை ஞானத்தை இழந்ததற்காய் மன்னியும். ஹல்லேலூயா தேவ ஞானத்தை இழந்ததற்காய் மன்னியும். தேவ ஞானத்தை விற்று போட்டதற்காய் மன்னியும் மன்னியும். புத்தி அந்தகாரப்படுவதற்கு விட்டு கொடுத்ததற்காய் மன்னியும் மன்னியும் மன்னியும். பார்வை மங்கி போனதற்காய் மன்னியும் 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 மன்னியும். உம்முடைய சத்தத்தை கேட்காமல் போனதற்காய் மன்னியும் மன்னியும் மன்னியும். சத்ருவின் சத்தத்துக்கு செவி கொடுத்ததற்காய் ஹல்லேலூயா மன்னியும் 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 மன்னியும். அவனை ஆள விட்டதற்காய் மன்னியும். அவனை சிம்மாசனம் வைக்கும்படி வைத்ததற்காய் மன்னியும் மன்னியும் மன்னியும். அவனுடைய வார்த்தை உம்முடைய வார்த்தையாக எடுத்துக்கொண்டதற்காய் பொய்யனுடைய வார்த்தையை எடுத்துக்கொண்டதற்காய் மன்னியும். மாய்மாலத்தை பின்பற்றினதற்காய் மன்னியும் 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 மன்னியும். எங்கள் ஒவ்வொருவரையும் மன்னியும் மன்னியும். சுய திறமைகளை நம்பினதற்காய் மன்னியும். சுய முயற்சிகளை நம்பினதற்காய் மன்னியும் மன்னியும் மன்னியும். ஹல்லேலூயா சரீர முயற்சிகளை எடுத்ததற்காய் மன்னியும் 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 மன்னியும். எங்கள் தகப்பனாகிய தேவனே ஒவ்வொருவரையும் மன்னியும் மன்னியும் மன்னியும். எங்கள் ஒவ்வொருவரையும் மன்னியும். ஒல்லம் புறமும் உம்முடைய கல்வாரி ரத்த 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 ரத்த. எங்கள் வேலைகளை நம்பினதற்காய் மன்னி. எங்கள் பொறுப்புகளிலே நம்பி எங்கள் பொறுப்புகளை மேன்மைப்படுத்தினதற்காய் மன்னியும். எங்களை தற்பெருமை ஆக்கினதற்காய் மன்னியும். ஹல்லேலூயா ஓ எங்கள் தகப்பனாகிய தேவனே உம்முடைய சமூகத்திலே தாழ்த்தாமல் போனதற்காய் மன்னியும் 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 மன்னியும். நீர் இருக்க வேண்டிய இடத்துல எங்களை ஹல்லேலூயா உம்முடைய பிள்ளைகளாக எங்களை வைத்துக் கொண்டதற்காய் மன்னியும். உம்முடைய பிள்ளைகள் அவரவர் ஆண்டவரே அவரவர் நீர்
இருக்க வேண்டிய இடத்துல அமர்ந்ததற்காய் மன்னியும் மன்னியும். ஹல்லேலூயா. மனுஷருக்கு மகிமையை கொண்டு போனதற்காய் மன்னியும். உமக்கு உன்னத மகிமையும் கனத்தையும் கொண்டு வருவதற்கு பதிலாக மனுஷர்களுக்கு கொண்டு போனதற்காய் மன்னியும் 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 மன்னியும். ஓ எங்கள் தகப்பனாகிய தேவனே, எங்களை ஒவ்வொருவரையும் மன்னிப்பீராக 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 மன்னிப்பீராக. உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய சமூகத்திலே அவரவர்கள் வீட்டிலே அவரவர்கள் இருக்கிற இடத்துல இந்த சமூகத்திலே உம்முடைய சமூகத்திலே இரவும் பகலும் உம்முடைய பிள்ளைகள் உம்மை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ ஏராளமான தேவைகளுக்காய் உம்மை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். அத்தனையும் ஆண்டவரே வாய்ப்பதற்கு தடையாயிருக்கிறவைகள் எல்லாவற்றையும் மன்னியும் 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 மன்னியும். தகப்பனாகிய தேவனே மன்னியும். உம்முடைய கோபத்துக்கு ஆளானதற்காய் மன்னியும் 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 மன்னியும். உம்முடைய கோபம் எங்கள் ஒவ்வொருவற்றை அகழ்வதாக, உம்முடைய வருத்தம் எங்களை விட்டு நீங்குவதாக. உம்முடைய வருத்தம் எங்கள் ஒவ்வொரு பேரில் இருக்கிற வருத்தம் ஹல்லேலூயா எங்களை விட்டு நீங்குவதாக. கோபமும் ஹல்லேலூயா எங்கள் ஒவ்வொருவரை விட்டு நீங்குவதாக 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 நீங்குவதாக. மாறாத உம்முடைய நேசம் பாசம் அன்பு அநாதி சிநேகம் எங்கள் ஒவ்வொருவர் பேரில வந்து இறங்குவதாக. ஆட்டுக்குட்டியான நாமத்தினாலே ஒவ்வொருவர் பேரிலே இறங்குவதாக. தேவனுடைய பாதுகாப்பு இறங்குவதாக, அரவணைப்பு இறங்குவதாக, தேவ ஒத்தாசை சகாயம் ஒவ்வொருவருக்கும் கிடைப்பதாக. கர்த்தருடைய நாமத்தினாலே எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிடைப்பதாக. யுத்தம் ஆண்டவரே, யுத்தத்தை நீர் நடப்பிக்கும்படியாய் வருவீராக. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் யுத்தத்தை நடப்பிக்க நீர் வருவீராக. காரியங்களை ஜெயமாக்கும்படி ஜெய கிறிஸ்து வருவீராக. நீர் முன்னணியிலே வருவீராக. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய தேவையை சந்திக்க நீர் வருவீராக. ஒவ்வொருவருடைய தேவையிலே ஆண்டவரை நிறைவாய் சந்திக்கிற நிறைவாகி நீர் வருவீராக. குறைவைகள் எல்லாம் நீங்கி போக நீர் வருவீராக. குறைவைகள் எல்லாம் எந்தெந்த விதத்தில் குறைவுகள் இருக்கோ அதையெல்லாம் நீக்க நிறைவாக நீர் வருவீராக. இல்லாமை இயலாமையை தூக்கி எடுக்க வருவீராக. வறுமையை பஞ்சத்தை போக்கி எடுக்க நீர் வருவீராக. பண கஷ்டங்களை நீக்க வருவீராக. கடன் வட்டியை வேரோடு சுட்டரித்து பிடுங்கு போடுவீராக. எல்லா அடிமைத்தன சிறையிருப்பின் கட்டுகளை எல்லாம் தகர்த்து ஓடுவீராக. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய விண்ணப்பங்கள் ஜபங்கள் உம்முடைய சன்னிதானத்துக்கு வந்து சேர கிருபை செய்வீராக. உம்முடைய பரிசுத்த சன்னிதானத்துக்கு வந்து சேர வந்து கிருபை செய்வீராக. மகா உன்னதங்களிலே வாசம் பண்ணுகிற எங்கள் சர்வ வல்லமுள்ள தேவனாகிய எங்கள் யெகோவா தேவனே, உம்முடைய பாதத்திலே ஒவ்வொருவருடைய விண்ணப்பங்களும் ஜபங்களும் மன்றாட்டுகளும் உம்முடைய சன்னிதானத்துக்கு வந்து சேர்வதாக. ஒவ்வொருவருடைய கண்ணீரும் உம்முடைய துரத்தில் வந்து சேர்வதாக. தகப்பனே, நினைவு கூறுவீராக நினைவு கூறுவீராக. ஒவ்வொருவரையும் நினைத்தருள்வீராக. ஒவ்வொருடைய கஷ்டங்கள் பாடுகள் துக்கங்கள் அவமானங்களை நினைவு கூறுவீராக. எங்களுக்காக சிலுவையிலே இவைகளெல்லாம் செய்து முடித்த எங்கள் ஆட்டுக்குட்டியானவரே, எத்தகுதி இல்லாத நீசர்களும் பாவிகளும் அசுத்தர்களுமாய் இருந்த துரோகிகளாய் இருக்கும் போதே எங்களுக்காக உம்மையே ஜீவபலியாய் பானபலியாய் பஸ்க ஆட்டுக்குட்டியாய் கொடுத்த எங்கள் ஆட்டுக்குட்டியானவரே, ஒவ்வொரு பேரிலும் இறங்குவீராக. ஒவ்வொருடைய வாழ்க்கைக்கும் இறங்குவீராக. ஒவ்வொருடைய பிழைப்புக்கு இறங்குவீராக. ஒவ்வொருடைய ஜீவனுக்கு இறங்குவீராக. மரணத்தின் கிரியைகளை அழித்து போடுவீராக. சாபத்தின் கிரியைகளை அழித்து போடுவீராக. தரித்திரத்தின் கிரியைகளை அழித்து போடுவீராக. தோல்வி காலதாமதம் நஷ்டங்கள் இவைகளை எல்லாம் அழித்து போடுவீராக. உம்முடைய பிள்ளைகளுடைய வாசஸ்தலம் உம்முடைய பிள்ளைகள் கையின் கிரியைகள் சகலமும் ஆசீர்வதிக்கப்பட நீர் ஆசீர்வாதத்தின் தேவன், நன்மையின் தேவன், ஐஸ்வர்யத்தின் தேவன், எல்லாவற்றிலும் தூக்கி நிலை நிறுத்துகிற தேவன். ஹல்லேலூயா. ஜெயம் கொடுக்க எங்கள் ராப்பா நீர் வருவீராக வருவீராக. ஒவ்வொருவருக்கும் வருவீராக வருவீராக. ஒவ்வொருவருக்கும் வருவீராக. இந்த ஸ்தோத்திர பலி வேளையிலே ஒவ்வொருவருக்கும் காரியமாகும்படி வருவீராக. ஒருவரும் சத்ருவும் சத்ருவின் மனுஷர்கள் களி கூறாதபடி அவர்களுடைய ஹல்லேலூயா ஆர்ப்பாட்டங்களும் அவர்களுடைய பொல்லாத சந்தோஷங்களை ஒழிய பண்ணும்படி அழிய பண்ணும்படி வருவீராக வருவீராக. அவர்களுடைய பொல்லாத ஜபங்களை அழிக்க வருவீராக. அவர்களுடைய பொல்லாத உபவாசங்களை அழிக்க வருவீராக வருவீராக. அவருடைய பொல்லாத தீர்மானங்கள் திட்டங்களை அழிக்க வருவீராக. அவருடைய எல்லா சதி ஆலோசனைகளை அழிக்க வருவீராக. உம்முடைய பிள்ளைகளை அழிக்க வருகிற சகலவற்றையும் அழிக்க கடந்து வருவீராக. இப்பொழுது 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 எல்லா மன துக்கங்கள் வேதனைகள் துயரத்திலிருந்து தூக்கி எடுக்க வருவீராக. எல்லா பாடுகள் கஷ்டங்கள் நஷ்டங்களிலிருந்து தூக்கி எடுக்க வருவீராக. எல்லா சிறையிருப்புகள் அடிமைத்தலிருந்து தூக்கி எடுக்க இப்பொழுது இறங்குவீராக இறங்குவீராக. எங்கள் ஒவ்வொருவருக்கும் இறங்குவீராக. இருள் எவ்வளவேனும் இராதபடி, இருளின் ஆதிக்கங்கள் இராதபடி, இருளாகிய சாத்தானும் சாத்தானின் மனுஷருடைய ஆளுகைகள் எங்களுக்குள்ளே இராதபடி, எங்கள் சுய ஆளுகைகளும் இராதபடி, உலகத்தின் ஆளுகைகள் இராதபடி, மாம்சத்தின் ஆளுகைகள் எங்களுக்குள்ளே இராதபடி, ஆண்டவரே சுய நீதிகள் எங்களிலே இராதபடி, சுய இச்சைகளின்
நடக்கைகள் காணக்கூடாதபடி, நீர் விரும்பாதவைகள் ஒன்று கூட காணக்கூடாதபடி அழிக்கிற உம்முடைய அக்கினி எங்களிலே கடந்து வருவதாக. அப்பா, நீர் எங்களை முற்றுமுடிய தூக்கி எடுத்து விடுவித்து ரட்சித்து உம்முடைய மாபெரும் ரட்சணத்தை, அற்புதங்களை, அதிசயங்களை காணக்கூடாதபடி இடைஞ்சலும் இடையூறுமா இருக்கிற கிரைகள், தடையா இருக்கிறவைகள் தகப்பனே சகலத்தையும் அழித்து போடுவதாக. அப்போ உம்முடைய அக்கினி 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 எங்கள் ஒவ்வொரு விரலும் இருக்கிற அத்தனை கீழ்ப்படியாமையை அழித்து போடுவீராக. எல்லா வணங்கா கழுத்துள்ள தன்மைகளை அழித்து போடுவீராக, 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 போடுவீராக. எங்களுக்கு முன் தடையாயிருக்கிறவரையும் எங்களுக்குள் தடையாயிருக்கிறவைகளையும் அழிப்பதாக. உம்முடைய அக்கினி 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 எங்கள் சுற்றிலும் தடையாயிருக்கிறவைகளை அழிப்பதாக. சத்ருவின் மனுஷர்களை அழிப்பீராக, பகஞ்சர விரோதிகளும் துரோகிகளை அழிப்பீராக, இரத்த பிரியர்களும் கொலை வெறியர்களும் அழிப்பீராக. தகப்பனே, உம்முடைய அக்கினி அக்கினி அதுக்கு பின்னணியில் இருக்கிற அத்த சர்வத்தின் தந்திரங்களை அழிப்பீராக, அதனுடைய சகல வஞ்சகத்தையும் அழிப்பீராக, அழிப்பீராக. உம்முடைய அக்கினி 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 உம்முடைய கரத்திலிருந்து வருகிற அக்கினி அக்கினி அக்கினியும் கந்தகமும் எப்பொழுது எப்பொழுது ட்ரில்லியன் பில்லியன் இறங்கி சுட்டரிப்பதாக, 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 சுட்டரிப்பதாக. போதிய வருமானம் இல்லாமல் செய்கிற காரியங்கள், ஒன்றுமே பணமே கிடைக்காதபடி செய்கிற காரியங்கள், தகப்பனாகிய தேவனை எல்லாவற்றிலும் காணப்படுகிற மலட்டு தன்மைகள் சகலமும் சுட்டரிக்கப்படுவதாக. பிள்ளைகளிலும் ஆண்டவரே நிலத்திலும் இருக்கிற சகல மலட்டு தன்மைகள், சாபங்கள், சத்துரு போட்டவைகள் சுட்டரிக்கப்படுவதாக. தலைமுறையின் கிரியைகள், காரியங்கள் ஒன்று கூட காணக்கூடாதபடி சுட்டரிக்கப்படுவதாக. அதில் மறைந்திருக்கிற அத்தனை ஹல்லேலூயா வலு சர்ப்பத்தின் கிரியைகள் சுட்டரிக்கப்படுவதாக. உம்முடைய அக்கினி அக்கினி எங்கள் ஆட்டுக்குட்டியானவராகிய சேனைகளின் கர்த்தருடைய அக்கினி அக்கினி அக்கினியும் கந்தகமும் எப்பொழுது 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 உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் போராடுகிற ஆவிகளையும், ஜாதி ஜாதியான ஆவிகளையும், செய்வனை மந்திர சூனியங்களையும், பூஜைகளையும், பகைகளையும், விரோதங்களையும், குரோதங்களையும், எரிச்சல்களையும், சேலஞ்சுகளையும் சுட்டரிப்பதாக, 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 சுட்டரிப்பதாக. உம்முடைய பிள்ளைகளுக்கு வரவேண்டிய சுதந்திரம் உம்முடைய பிள்ளைகள் கரத்தில் கிடைக்க கூடாதபடி செய்கிற கிரியைகள் சுட்டரிக்கப்படுவதாக. காரியம் ஜெயமாகி பணம் கிடைக்க கூடாதபடி செய்கிற கிரியைகள் சுட்டரிக்கப்படுவதாக. உம்முடைய அக்கினி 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 சுகத்தை உம்மிடத்திலிருந்து பெறக்கூடாதபடி, மெய் சமாதானத்தை பெறக்கூடாதபடி, எதிர்பார்த்திருக்கிற வேலையில போய் அமரக்கூடாதபடி, எதிர்பார்த்து வைத்திருக்கிற தொழில்கள் ஹல்லேலூயா நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செழிக்க கூடாதபடி, வருமானங்கள் உண்டு பண்ண கூடாதபடி செய்கிற கிரியைகள் சுட்டரிக்கப்படுவதாக. எல்லா அந்தகார வல்லமைகள், லோகாதிபதியின் கிரியைகள், வானமண்டல பொல்லாத ஆவிகளின் சேனைகளின் கிரியைகள் சுட்டரிக்கப்படுவதாக. பாதாளத்தின் வல்லமைகள் சுட்டரிக்கப்படுவதாக. மரணத்தின் வல்லமைகள் சுட்டரிக்கப்படுவதாக. நரகத்தின் வல்லமைகள் சுட்டரிக்கப்படுவதாக. வேதாளத்தின் வல்லமைகள் சுட்டரிக்கப்படுவதாக. துன்மார்க்கருடைய வல்லமைகள், பொல்லாத வல்லமைகள் சுட்டரிக்கப்படுவதாக. ஹல்லேலூயா. அத்தனை சாத்தானோடு கூட விழுந்து போன சேனைகளுடைய வல்லமைகள் சுட்டரிக்கப்பட்டு போவதாக. அதனால் வந்த எல்லா நுகத்தடிகள், நிமிர முடியாதபடி இருக்கிற தன்மைகள், நிமிர்ந்து நடக்க முடியாதபடி இருக்கிற தன்மைகள், கூனி குறியிருக்கிற தன்மைகள், எழும்பி பிரகாசிக்க கூடாதபடி இருக்கிறவைகள் சுட்டரிக்கப்படுவதாக. எல்லா கடனும் வட்டியும் வேரோடு சுட்டரிக்கப்படுவதாக. எல்லா வகையான ஆவிக்குரிய தரித்திரம், பொருளாதார தரித்திரங்கள் சுட்டரிக்கப்படுவதாக. எல்லாம் முற்கள், கற்கள் எல்லாம் சுட்டரிக்கப்படுவதாக. ஆட்டுக்குட்டியானவரே, உம்முடைய அக்கினி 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 உம்முடைய பிள்ளைகளிலே காணப்படுகிற ஜுரம், இருமல், சளி, தகப்பனாகிய தேவனே, வீசிங் பிரச்சனைகள், இருதய சம்பந்தமான நோய்கள், ஆசனத்தில் இருக்கிற புண்கள், ஆண்டவரே மலம் கழிக்க முடியாதபடி தவிக்கிற தன்மைகள், அதில் இருக்கிற அத்தனை செய்வனையின் கிரியைகள் தகப்பனாகிய தேவனே, ஹல்லேலூயா. ஓ, பயாப்சி ரிசல்ட்டுக்கு போயிருக்கிற காரியத்தில் இருக்கிற பயங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போடுவீராக. உம்முடைய அக்கினி கடந்து வந்து இதில் மறைந்திருக்கிற சத்துருவின் கிரியைகளையும், ஆண்டவரே ஒரு கேன்சர் வியாதிகளும் மர்ம நோய்களும் உம்முடைய பிள்ளைகளிலே காணக்கூடாதபடி, உம்முடைய மகளிலும் காணக்கூடாதபடி சுட்டரிக்கப்படுவதாக, சுட்டரிக்கப்படுவதாக. அந்த பயாப்சி ரிசல்ட்ல உம்முடைய கல்வாரி ரத்தம் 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 கடந்து வந்து அதுல ஆண்டவரே சத்துருக்கள் செய்திருக்கிற விஷ கிருமிகள் அதில் காண
வரக்கூடாதபடி சுட்டரிக்கப்படுவதாக. மருத்துவத்தால் குணமடைய முடியாதபடி செய்திருக்கிற கிரியைகள் சுட்டரிக்கப்படுவதாக. சீக்கிரத்தில் மரித்து போகணும் என்று செய்திருக்கிற கிரியைகள் சுட்டரிக்கப்பட்டு போவதாக. அந்த மகளுக்குள்ளும் கடந்து வருவதாக. உம்முடைய அக்கினி அக்கினி ரத்தமாகிய அக்கினி கடந்து வந்து வருவதாக. கடந்து எல்லாம் மறைந்து செய்தவைகள் எல்லாம் சுட்டரிக்கப்பட்டு போவதாக. தகப்பனாகிய தேவனே, உடலில் இருக்கிற எல்லா புண்ணுகள் ஆறுவதாக. உம்முடைய கீழையாத்து பிசினி தைலமாகிய எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தமாகிய கீழையாத்து பிசினி தைலம் எப்பொழுது அந்த மகளுக்குள்ளே கடந்து வருவதாக. ஆண்டவரே, குடலெல்லாம் புண்ணாகி போய் ஆசன பகுதியெல்லாம் புண்ணாகி இருக்கிற அந்த இடத்துல ஆண்டவரே, அதன் உள் உறுப்புக்குள்ளே எல்லாம் ரத்த கலரியா இருக்கிற தன்மைகள் எல்லாவற்றையும் சுகப்படுத்துகிற உம்முடைய தன்மைகள் இருக்கிற தெய்வீக சுகமும் ரத்தமும் கடந்து வருவதாக. இந்த மகளுக்கு உச்சந்திலிருந்து உள்ளங்கால் மட்டும் ஒவ்வொரு உறுப்புகள் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு உறுப்புக்குள்ளே கடந்து வருவதாக. அற்புதமான சுகத்தை எங்கள் பரிகாரியாகிய இயேசு கிறிஸ்துவே இந்த நேரத்திலே அந்த மகளுக்கு தந்தருளுவீராக. அந்த மகளுக்கு தந்தருளுவீராக, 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 தந்தருளுவீராக. உமக்கு செய்த பணிவிடையை நினைத்தருளுவீராக. உமக்கு செய்த காரியங்களை, உமக்கு செய்த நற்காரியங்களை நினைத்தருளுவீராக. உம்முடைய ரத்த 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 அற்புதமான சுகத்தை உண்டு பண்ணுவதாக. அற்புதமான சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தீர்க்காயுசையும் தருவதாக. சர்வாங்க சுகத்தையும் தீர்க்காயுசையும் உண்டு பண்ணுவதாக என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கேட்கிறோம், ஜெபிக்கிறோம். சமீபத்திலே ஆபரேஷன் செய்து கொண்ட ஒவ்வொருவரையும் சுகமாக்குவீராக. ஒவ்வொருவரையும் சுகமாக்குவீராக. அற்புதமான சுகம் அவர்கள் சரீரத்திலே உண்டாவதாக. ஆபரேஷன் செய்யப்பட்ட பகுதியிலே அற்புதமான சுகம் எங்கள் ஆட்டுக்குட்டியான ஒரு நாமத்தினாலே அற்புதமான சுகம் இப்பொழுது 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 பெற்றுக் கொள்வார்களாக. உமது கரத்திலிருந்து பெற்றுக் கொள்வார்களாக. உமது நாமத்தில் இருக்கிற அற்புத சுகத்தை பெற்றுக் கொள்வார்களாக. உம்முடைய ரத்தத்தில் இருக்கிற தழுவுகளில் இருக்கிற அற்புத சுகத்தை உமது நாமத்தினாலே கேட்டு இப்பொழுது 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 பெற்றுக் கொள்வார்களாக. அதுல இன்னும் எந்த புண்ணுகளும் அதில் இராதபடி ஆறி போவதாக. நன்றாய் சுகமடைவதாக. நன்றாய் உள்ளும் புறமும் காய்ந்து நார்மலாய் மாறுவதாக என்று இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். ஓ எங்கள் தகப்பனாகிய தேவனே, ஓ தகப்பனே, பிள்ளை உண்மையா கர்ப்பம் தரிக்க கூடாதபடி பலருக்கு செய்யப்பட்டிருக்கிற காரியங்கள், அது அவர்களுக்கு வரவைத்த கிரியைகளிலே அவர்கள் உணர்ந்து உம்முடைய சமூகத்திலே விழுந்து, தேவனே என்னை மன்னியும் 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 மன்னியும், நான் கடந்து வந்த பாதைகளிலே செய்த எல்லாவற்றையும் மன்னியும் ஆண்டவரே. அல்லேலூயா. பதுங்கி ஒதுங்காத அல்லேலூயா, அல்லேலூயா. ஓ தகப்பனாகி நீர் பூத்த நெருப்பு போல மறைந்திருக்கிற நோய்கள் அதற்குள்ளே இராதபடி இருக்க பிள்ளைகள் உம்மை நோக்கி வேண்டுவார்களாக, உம்மை நோக்கி கூப்பிடுவார்களாக. இயேசுவே மன்னியும் மன்னியும் மன்னியும், உம்முடைய கண்கள் காணாதது ஒன்றுமில்லை, மன்னியும் மன்னியும். உம்முடைய ரத்தம் என்னை கழுவதாக கழுவதாக கழுவதாக. ஆண்டவரே ஆண்டவரே, அதற்குள்ள இருக்கிற எல்லா நோய் கிருமிகள், மறைந்திருக்கிற நோய் கிருமிகள், பிள்ளை கற்பம் தரிக்க கூடாதபடி செய்திருக்கிறவைகள் சகலமும் சுட்டரிக்கும்படி கிருபை செய்வீராக என்று ஆண்டவரே இந்த வேளையிலே உம்மை நோக்கி உம்மை நோக்கி உம்மை நோக்கி உம்மை நோக்கி கூப்பிடுவார்களாக. உம்மை நோக்கி இந்த பிள்ளைகள் கூப்பிடுவார்களாக. அப்பா, உம்முடைய ரத்தம் இறங்கி வந்து இந்த பிள்ளைகளுக்கு நன்மை செய்வீராக. ஆண்டவரே மன்னித்து உம்முடைய ரத்தம் கழுவி ஆண்டவரே இந்த பிள்ளைகள் கற்பம் தரிக்க கிருபை செய்வீராக, கிருபை செய்வீராக. ஆண்டவரே அந்த குடும்பத்தில் இருக்கிற நிந்தைகள் நீங்க கிருபை செய்வீராக என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கேட்கிறோம், ஜெபிக்கிறோம். அப்பா, ஓ தகப்பனாகிய தேவனே, அவர் எல்லையில் இருக்கிற சகல பிரச்சனைகள் சுட்டரிக்கப்படுவதாக. எங்கள் ஒவ்வொரு எல்லைகளில் இருக்கிற சகல பிரச்சனைகளும் ஆட்டுக்குட்டியானவர் நாமமாகிய அக்கினி சுட்டரிப்பதாக. எல்லா பிரச்சனைகளையும் சுட்டரிப்பதாக. எல்லா பிரச்சனைகளையும் சுட்டரிப்பதாக. எல்லா பிரச்சனைகளையும் சுட்டரிப்பதாக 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 சுட்டரிப்பதாக. அதிகத்தனமான ஆண்டவரே பிபிகள் சுட்டரிக்கப்படுவதாக. லோ பிபிகள் சுட்டரிக்கப்படுவதாக. ஆண்டவரே மருந்து மாத்திரையினால் குணமடையக்கூடாதபடி செய்திருக்கிற கிரியைகள் எல்லாம் சுட்டரிக்கப்படுவதாக சுட்டரிக்கப்படுவதாக. உம்முடைய பிள்ளைகளுக்கு எல்லாம் பிபி எல்லாம் நார்மலா இருப்பதாக. தகப்பனாகிய தேவனே, இரத்த சோகைகள் சுட்டரிக்கப்படுவதாக. இரத்த சோகைகள் சுட்டரிக்கப்படுவதாக. வெள்ளைப்படுதல் சுட்டரிக்கப்படுவதாக. கர்த்தருடைய அக்கினி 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 இவைகளை சுட்டரிப்பதாக சுட்டரிப்பதாக சுட்டரிப்பதாக. ஆண்டவரே, தோன்றுவதும் மறைவதும் தோன்றுவதும் மறைவதுமான கட்டிகள் சுட்டரிக்கப்படுவதாக. ஒருவதும் வராதபடி சுட்டரிக்கப்படுவதாக.
சுட்டரிக்கப்படுவதாக. இடுப்பு வலிகள், குறுக்கு வலிகள், முதுகு வலிகள், ஆண்டவரே வாத நோய்கள் சுட்டரிக்கப்படுவதாக. முடக்கு வாதங்கள், வாதத்திலே பல வகையான முடக்கு வாதங்கள் சுட்டரிக்கப்படுவதாக, சுட்டரிக்கப்படுவதாக. வாய்வு கோளாறுகள் சுட்டரிக்கப்படுவதாக. உம்முடைய அக்கினி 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 நெஞ்செரிச்சல்களை சுட்டரிப்பதாக, ஜீரணமாகாத தன்மைகளை சுட்டரிப்பதாக, பசி எடுக்க முடியாத தன்மைகளை சுட்டரிப்பதாக. சிறு பிள்ளைகளிலே காணப்படுகிற அத்தனை சளி தொல்லைகளும் இருமல்களும் சுட்டரிக்கப்படுவதாக. சகல தொற்று கிருமிகளும் சுட்டரிக்கப்படுவதாக. உம்முடைய அக்கினி அக்கினி இவைகள் எல்லாம் சிறு பிள்ளைகளுக்கு வந்து கடந்து வந்து பட்சிப்பதாக படிப்பதாக. அவர்கள் படிக்கக்கூடாத தன்மைகளை சுட்டரிப்பதாக. படிப்பிலே விருப்பம் இல்லாமல் பள்ளிக்கூடம் போக விருப்பம் இல்லாத இருக்கிற சத்துருக்கள் கட்டவிழ்த்த கிரிகள் எல்லாம் சுட்டரிக்கப்படுவதாக. பிள்ளைகள் உணவுகளை உட்கொள்ள கூடாதபடி இருக்கிற தன்மைகள் சுட்டரிக்கப்படுவதாக. ஆமேன் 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 ஆமேன். ஒவ்வொருவருக்கும் கரத்தினாலே, எங்கள் தகப்பனாகிய ஆட்டுக்குட்டியானவர் கரத்தினாலே அற்புத சுகம் உண்டாவதாக, அற்புத ஆரோக்கியம் சிறு பிள்ளைகளுக்கு உண்டாவதாக. அதன் வயதிலே வளர வேண்டிய பிள்ளைகளுக்குரிய வளர்ச்சி உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தினாலே ஆவிக்குரிய வளர்ச்சியும் ஆண்டவரே, கர்த்தருக்குள்ளான வளர்ச்சியும் ஆண்டவரே, சரீர வளர்ச்சியும் உண்டாவதாக. அந்தந்த பிள்ளைகளுக்குரிய சரீர வளர்ச்சி உண்டாவதாக. ஆண்டவரே, உச்சந்தலம் உள்ளங்கால் மட்டும் சரீர வளர்ச்சி உண்டாவதாக. உள் உறுப்பில் நல்ல வளர்ச்சி உண்டாவதாக. கர்த்தருடைய நாமத்தினாலே நல்ல வளர்ச்சி உண்டாவதாக. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல ஞாபக சக்தி உண்டாவதாக. ஹல்லேலூயா. நல்ல உமக்கு பயப்படுகிற பயம் உண்டாவதாக. ஒவ்வொருவருக்கும் உம்முடைய பயப்படுகிற பயம் உண்டாவதாக. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் பொறுப்படுத்திக் கொள்ளும். இந்த ஸ்தோத்திர பலி வேளையிலே பொறுப்படுத்திக் கொள்ளும். பிள்ளைகள் நாள் ஒரு மேனி பொழுது வண்ணம் உமக்குள்ளே வளர்ந்து வரக்கூடிய சகல கிருபையும் தந்து உம்முடைய தூதர்களை கொண்டு நடத்துவீராக. உம்முடைய தூதர்களை கொண்டு அவர்களை நடத்துவீராக. உம்முடைய தூதர்களை கொண்டு நடத்த வேண்டியவர்களை நடத்துவீராக என்று ஹல்லேலூயா எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்கிறோம், ஜெபிக்கிறோம். அப்பா, உம்முடைய பிள்ளைகளுடைய விடாத கண்ணீரை ஆனந்த கண்ணீராய் மாற்றுவீராக. உம்முடைய பிள்ளைகளுடைய புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுவீராக, ஆனந்த சந்தோஷமாய் மாற்றுவீராக. சத்துருவினுடைய கொக்கரிப்பும் ஆர்ப்பரிப்பையும் இல்லாமல் சுட்டரிப்பதாக. அவர்களுடைய களி கூறுதல்கள் எல்லாம் டெம்பரவரி என்பதை சுட்டரிப்பதாக. எங்கள் ஜெய கிறிஸ்துவே, உம்முடைய பிள்ளைகள் யாவருக்கும் ஜெயத்தை கட்டளையிடுவீராக. மீட்பையும் விடுதலையும் ரட்சிப்பையும் ரட்சணத்தையும் கட்டளையிடுவீராக. நன்மையை கட்டளையிடுவீராக. ஓ எங்கள் தகப்பனாகிய ஆட்டுக்குட்டியானவரே, நீர் ஒருவரே இதை செய்யத்தக்கவர். சர்வ வல்லமை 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 உள்ள எங்கள் ஆட்டுக்குட்டி செய்ய வல்லமை உள்ளவர். சர்வ வல்லமை உள்ள தேவனே, மகா உன்னதங்களிலே வாசம் பண்ணுகிற, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிற, நித்திய ஒளிமயமான ஜோதிமயமான அக்கினிமயமானவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு எல்லையில்லாத பாதுகாப்பாய் இருப்பீராக, போஷிப்பீராக இருப்பீராக, உண்ணுதலாய் உடுத்துவித்தலாய் இருப்பீராக. நிறைவானவரே நிறைவானவரே நிறைவானவரே, பரிபூரண நிறைவுடையவரே, உம்முடைய பரிபூரணத்தினாலே நிரப்புகிறவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய பாத்திரத்தை களஞ்சியத்தை உம்முடைய இரத்தத்தினாலே பரிசுத்தமாக்கப்பட்ட ஒவ்வொரு பாத்திரத்திலே ஆண்டவரே, உம்முடைய பரிபூரணத்தினால் நிரப்புவீராக. உம்முடைய சம்பூரணத்தினால் நிரப்புவீராக. உம்முடைய பிள்ளைகள் இரவும் பகலும் கேட்டுக்கொண்டதற்கு மேலாக நிரப்புவீராக. 2 அப்பமும் 5 மீனையும் 5 மீன் 2 அப்பத்தையும் ஆசீர்வதித்த தேவனே, 2 மீனையும் 5 அப்பத்தை உம்முடைய கரத்திலே கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. 2 மீனையும் 5 அப்பத்தை உம்முடைய கரத்திலே கொடுத்த ஒவ்வொரு குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக. அதை ஆசீர்வதிப்பீராக. அது பல மடங்கு ஆசீர்வதிப்பீராக. 12 கூட நிறைய மிச்சம் மீதி எடுக்கத்தக்கதான உன்னத அனுபவத்தை கொடுப்பீராக. பலத்த அற்புதத்தை செய்வீராக. ஒவ்வொருவருக்கும் பலத்த அற்புதத்தை செய்வீராக. ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி, அழிந்து போகாதபடி ஒவ்வொருவரையும் தப்புவிக்க பண்ணுவீராக. ஒவ்வொருவரையும் காப்பாற்றி நிலைநிறுத்துவீராக, பலப்படுத்துவீராக, சிறப்படுத்துவீராக. தகப்பனே, ஊன்றி உம்மிலே கட்டுவீராக. உமக்கென்று ஒவ்வொருவரும் பிரகாசிக்க கிருபை செய்வீராக. ஒவ்வொருவருடைய வாழ்வையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருடைய பிழைப்புகளையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருடைய ஊழியங்களையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருடைய பிள்ளைகளுடைய சகல தேவைகள் சம்பூரணமாய் உம்மாலே சந்திக்கப்படுவதாக. ஓ கட்டளையிடுவீராக. ஓ எங்கள் ஜெய கிறிஸ்துவே, ஜெயத்தை கட்டளையிடுவீராக. எங்கள் சர்வ ஐஸ்வர்ய சம்பந்தனரே கட்டளையிடுவீராக. ஓ மக்கு ஸ்தோத்திரம்.
உமக்கு ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் சதா காலங்களுக்கும் உயிரோடு இருக்கிறவரே, இல்லாதவைகளை இருக்கிறவைகளாய் அழைக்கிறவரே, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள், எண்ணி முடியாத அதிசயங்களை அற்புதங்களை செய்கிறவரே, ஹல்லேலூயா. உண்மையாய் மனம் திரும்பி உம்முடைய பாதத்திலே வந்த விழுந்த பிள்ளைகளை தூக்கி எடுக்காமல் விடாதவரே, தூக்கி எடுத்து நிலை நிறுத்துகிறவரே, நீ சொன்னவைகளை நிறைவேற்றுகிறவரே, அது பரியந்தமும் நிறைவேற்று பரியந்தமும் அமர்ந்திராதவரே, ஒருபோதும் உடைய பிள்ளைகளை கைவிடாதவரே, விட்டு விலகாதவரே, மறவாதவரே. ஹல்லேலூயா. ஓ எங்கள் நேசரே, உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். எங்கள் பிதாகுமாரன் பரிசுத்த ஆவியானவரே, அப்பா எங்கள் இயேசு மகா ராஜாவே, எங்கள் யூத ராஜ சிங்கமே, எங்கள் ஆதியும் அந்தமும் தொடக்கமும் முடிவும் முந்தினவரும் பிந்தினவரும், எங்களிலே விசுவாசத்தை துவக்கினவர், எங்களிலே பரிபூரணமாய் முடித்த எங்கள் உலக ரட்சகரே, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் இருக்கிற எல்லா கோணலானவைகளை நேராக்கிறவரே, நேராக்கிறவரே, செம்மையாக்குகிறவரே, ஹல்லேலூயா. பள்ளங்களை ஹல்லேலூயா மூடுகிறவரே, சமமாக்குகிறவரே, மேடுகளை சமமாக்குகிறவரே, வாய்க்கால்களிலே உம்முடைய ஆசீர்வாத ஆறுகள் ஓடும்படி செய்கிறவரே, மகிமையின் ஆசீர்வாத ஆறுகள் ஓடும்படி பிரவாகித்தும் அவரவர் வாய்க்காலிலே ஓடும்படி கிருபை செய்கிறவரே, எங்கள் வற்றாத ஜீவ ஊற்றே, வற்றாத ஜீவ நதியே, எங்கள் ஜீவ அப்பமானவரே, ஜீவ தண்ணீரானவரே, எங்கள் ஆவியாகிய தேவனே, ஜீவனாகிய தேவனே, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் ஆசீர்வாதம் நன்மையும் எங்கள் ஐஸ்வர்யமா இருக்கிறவரே, எங்கள் நம்பிக்கையா இருக்கிறவரே, எங்கள் நங்கூரமா இருக்கிறவரே, எங்கள் அஸ்திபாரமா இருக்கிறவரே, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். சகல துதி ஸ்தோத்திரத்துக்கு என்றைக்கும் சதா காலங்களுக்கு நீர் ஒருவரே பாத்திரராய் இருக்கிறவரே, ஹல்லேலூயா. எங்கள் சர்வ வல்லமை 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 உடையவரே, சாபாமை உடையவரே, நித்திய அழியாமை உடையவரே, நிலையங்கே தரித்திருக்கிறவரே, ஹல்லேலூயா. 7 பொன் குத்து விளக்கு மத்தியிலே உலாவுகிறவரே, 7 நட்சத்திரங்களை கரங்களிலே ஏந்தி கொண்டிருக்கிறவரே, சர்வத்தையும் தமது கருத்துக்குள்ளே வைத்திருக்கிற சர்வ சிருஷ்டிகரே, சர்வத்தையும் சிருஷ்டிவரே, படைத்தவரே, உருவாக்கினவரே, உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். முடிவில்லாத எங்கள் ஆளுகையும் ராஜரீகமாய் நீரே இருப்பீராக, நீரே இருப்பீராக. ஒவ்வொருவரிலும் உம்முடைய ஜெயக்கொடி பறப்பதாக, எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஜெயக்கொடி பறப்பதாக. ஒவ்வொருவரிலும், ஒவ்வொரு நபரிலும், ஒவ்வொரு பிள்ளைகள் சிறியோரிலிருந்து பெரியோர் வரைக்கும் எங்கள் ஆட்டுக்குட்டியானுடைய ஜெயக்கொடி ஏற்றப்படுவதாக, ஜெயக்கொடி ஏற்றப்படுவதாக. எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஜெயக்கொடி ஜெயக்கொடி ஜெயக்கொடி, எங்கள் ஜெய கிறிஸ்து இயேசுவினுடைய கொடி ஏற்றப்படுவதாக. ஒவ்வொருவரும் கர்த்தருடைய நாமத்தினாலே ஜெயம் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்வீராக. உம்மிடத்திலிருந்து நிறைவான பலனை பெற்றுக்கொள்ள கிருபை செய்வீராக. பூரணமான பலனும் நிறைவான பலனும் சம்பூர்ண பலனும் சம்பூர்ணம் ஊற்றுமாய் இருக்கிறவரே, உம்முடைய சம்பூர்ணத்தினால் நிரப்புவீராக. உம்முடைய பேரன்பின் சம்பூரணத்தினால் நிரப்புவீராக. உம்முடைய அநாதி சிநேகிதத்தின் சம்பூரணத்தினால் நிரப்புவீராக. நிறைவாய் இருக்கிறவரே, நிரப்புவீராக நிரப்புவீராக. ஆசீர்வதிப்பீராக ஆசீர்வதிப்பீராக ஆசீர்வதிப்பீராக. எல்லா பேர் ஆபத்துகளிலிருந்து தப்புவிப்பீராக. எல்லா கண்ணிகள் வலைகள் சுருக்கிலிருந்து தப்புவிப்பீராக. எல்லா கரை திரைகள் கரைபடுகிற கிரியைகள் எல்லாவற்றிலிருந்து விலக்கி கடைசி பரியந்தமும் பரிசுத்தமும் உண்மையும் உத்தமமாய் உமக்குள்ளே வாழ்ந்திருக்க கிருபை செய்வீராக. சகலவற்றிலும் உம்மிடத்திலிருந்து சம்பூரணத்தை பெற்று குறைவில்லாமல் வாழ்ந்திருக்க ஒவ்வொருத்தருக்கும் கிருபை செய்வீராக. ஒவ்வொருவருக்கு நீர் சொன்ன நல்வார்த்தைகள், வாக்குத்தத்தங்கள், நீர் அழைத்த அழைப்புகள், தெரிந்து கொள்ளுதல், முன்குறித்தல்கள் சகலமும் நிறைவேறுவதாக. உம்முடைய பிள்ளைகள் யாவரிலும் கர்த்தருடைய நாமத்தினாலே நிறைவேறுவதாக. எங்கள் வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிற எங்கள் ஆட்டுக்குட்டியானவரே, எங்கள் வாழ்க்கையின் வழிகளை திறக்கிறவரே, பாதைகளை திறக்கிறவரே, ஓமக்கு ஸ்தோத்திரம். ஊற்றுக்கண்களை திறக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். உம்முடைய வெளிச்சம் உம்முடைய வெளிச்சம் உம்முடைய வெளிச்சம் இன்னும் ஒவ்வொருவருக்குள்ளாய் இறங்குவதாக. உம்முடைய தெய்வீக பிரசனம் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக. ஆவியானவருடைய அனுக்கிரகம் ஒவ்வொருவர் மேலே ஊற்றப்படுவதாக. எங்கள் தேவ ஆவியானவருடைய அனுக்கிரகம் ஊற்றுதல் ஒவ்வொருவர் பேரிலே ஊற்றப்படுவதாக. தாகம் உள்ள ஒவ்வொருவர் மேலும் ஊற்றப்படுவதாக. வாஞ்சை உள்ள ஒவ்வொருவர் மேலும் ஊற்றப்படுவதாக. கர்த்தருடைய நாமத்தினாலே ஊற்றப்படுவதாக. ஓ ஆண்டவரே, ஆண்டவரே, புதிதாக இன்றைக்கு போகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இன்றைகளை ஆண்டவரே ஆசீர்வதித்து, ஆண்டவரே அவர்களுக்கு கதவுகளை திறந்து வேலை கிடைக்க கிருபை செய்வீராக. வேலை கிடைக்க கிருபை செய்வீராக. சிலர் ஆண்டவரை அப்ளை செய்திருக்கிற காரியங்களை அவர்களுக்கு நல்ல பதில் கிடைப்பதாக, நல்ல பதில் கிடைப்பதாக. நம்முடைய பிள்ளைகள் யாவருக்கும் ஆண்டவரே காரியங்கள் ஜெயமாய் எங்கள் ஜெய கிறிஸ்தேசு மாற்றி தந்து மகிழ பண்ணுவீராக, மகிழ பண்ணுவீராக. உம்முடைய பிள்ளைகளை அபகரிக்கிற கிரியைகள் சகலமும் சுட்டரிக்கப்படுவதாக. உம்முடைய பிள்ளைகளுக்கு உரியதை அபகரிக்கிற கிரியைகள் சுட்டரிக்கப்படுவதாக. எங்கள் ஆட்டுக்குட்டியானுடைய அக்கினி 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 சுட்ட
சுட்டரித்து போடுவதாக. ஓ மக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கோடா கோடி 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 ஸ்தோத்திரம். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்ல தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர்
பரிசுத்தர் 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 இருந்தவரும் வாருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர்
பரிசுத்தர் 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 பரிசுத்தர், இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 பரிசுத்தர், இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 பரிசுத்தர், இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 பரிசுத்தர், இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 பரிசுத்தர். அல்லேலூயா. ஓ மக்கு ஸ்தோத்திரம் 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 தகப்பனே. 24 மூப்பர்களாலும் 4 ஜீவன்களாலும் பல ட்ரில்லியன் பில்லியன் மில்லியன் கோடி தூதர்களாலும் பல கோடி பரிசுத்தவான்களாலும் பரிசுத்த வாட்டிகளாலும் கேராபின்களாலும் சேராபின்களாலும் சுவாசம் உள்ள யாவற்றாலும் தம்மால் சிருஷ்டிக்கப்பட்ட சகலவற்றாலும் ஒவ்வொரு நொடி பொழுதும் துதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறவராய் போற்றப்பட்டு கொண்டிருக்கிறவராய் மகா உன்னத துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவரும் எங்கள் மத்தியிலே வீட்டிருக்கிற எங்கள் ஆட்டுக்குட்டியானோருடைய பொற்பாதத்திலே பாதமணிந்து சமர்ப்பிக்கிறோம் தூய பிதாவே. ஆமேன் ஆமேன் ஆமேன். பரமண்டல இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலே செய்யப்படுவதாக. அன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு என்று தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களை நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்கு பிரவேசிக்க பண்ணாமல் தீமை என்று ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமேன் ஆமேன்.